bird machine. Check. Hi friends, welcome back to our channel. நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் நம்மளோட துபாய் போகிற ஃப்ளைட்டோட ஃபுல் அண்ட் ஃபீச்சர்ஸும் நம்மளோட ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸோடு சேர்த்து உங்களுக்கு காமிக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். மேலும் யாராவது இப்போ புதுசாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, சேனலை பார்க்குற நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் லைக்ஸை அள்ளி போடுங்க. அப்போ தாங்க நம்மளோட வீடியோ வந்து மேலும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நம்ம உள்ளே நுழைஞ்சிட்டோம். ஆக்சுவலாக நம்ம உள்ளே நுழையும் போது எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு போர்டிங் பாஸ் செக் பண்ணிவிட்டு உள்ளே விட்றாங்க. உள்ளே நுழைஞ்சவொடனே பார்த்திங்கன்னா இது வேறு ஃப்ளைட் நிறையா இதில் போயிருக்கோம். பட் இந்த B777 சூஸ் பண்ணதுக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஃபீல் பண்ண வச்சிருச்சு. பார்த்திங்கன்னா ஏன்னா அது ஆம்பியன்ஸு, லைட்டிங்ஸு, செட்டப்பு, ஈச் அண்ட் எவ்ரி திங்கு பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கும் அடித்து பிடிச்சி இல்லாமல் நல்லாவே ஒரு ஃப்ரீயாக என்விரான்மெண்ட் உட்காந்துக்கிற மாதிரி வந்து லேவியஸான சீட்ஸு எல்லாத்துக்கும் ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கும் சானிடைஸ் பண்ண மெட்டீரியல் தான் வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா பில்லோஸு, பெட்ஷீட்டு, அதுவும் இல்லாமல் ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கும் ஹெட்ஃபோன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஏன் சீட்டு ஃப்ரீயாக இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம குழந்தை வச்சுருக்கோம், பேபி வச்சுருக்கனால நமக்கு முன்னாடி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம ஃப்ரீயாகவே வீடியோவும் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் அது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சிருச்சு. ஒரு வழியாக நம்ம சீட்டுகிட்ட வந்து உட்காந்துட்டோம். அப்படின்னா ஃப்ளைட்டு கிளம்ப போகிறதுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ஏரோஸ்ட்டு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம உட்காந்தது நேரம் போக எங்கள் பேபியோட யார் வச்சுருக்கோமோ அவங்க அந்த கேர்டேக்கர்கிட்ட வந்து பேபிக்கும் சேர்த்தே வந்து சீட் பெல்ட்டு போட்டுவிடுவாங்க. ஏரோஸ்ட்டு போய் எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. அதுக்கடையில் பாருங்கள், இப்போது நம்ம ஹேண்ட் ரெஸ்ட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு ஃபோல்டபுள் டெஸ்க் கொடுத்துருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டீ, காஃபி இல்லை நீங்கள் கொடுக்குற வந்து சாப்பாடு எல்லாமே நீங்கள் இது மேலே வச்சு சாப்பிட்டுக்கலாம். தேவையில்லாதப்போ ஃபோல்ட் பண்ணி நீங்கள் உள்ளே வச்சிட்ருக்கலாம். நம்ம ஃப்ளைட்டு இப்போது கிளம்ப போகுது. அதையுமே கூட நீங்கள் எங்கள் மானிட்டர் வழியாக நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஃப்ளைட் கிளம்புறதை உங்களுக்கு காமிக்கிறாங்க. மானிட்டரில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதோட புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. வரேன் கேர்டேக்கர் கூட சேர்த்து குழந்தையுமே டேக் பண்ணுறாங்க, ஃபாஸ்ட் டர்ன் பண்ணுறாங்க பெல்ட்டை வச்சு. நம்ம ஃப்ளைட் இப்போது டேக் ஆஃப் ஆகிடுச்சு. நம்ம பேபி ரிஷி டேக் பண்ணிட்டாங்க அம்மாவோட. பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் ஆகிறத நம்ம ரியல் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஜர்க் ஆகுது ஃபுல் அண்ட் ஃபுல்லு. பாருங்க, கிளம்பி முடிஞ்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு பேபி கிரேடில் கூட கொடுத்துருக்காங்க. பேபிஸ் இருந்ததுன்னா கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அதில் உட்காந்து சௌரியமாக நம்ம சாப்பிட்டுட்ருக்காரு ரிஷி. ஆக்சுவலாக இவர் தான் நமக்கே ஒரு மாதிரி ஜர்க்காக இருக்குது. இவர் ஏதாவது தடம் பிடிப்பார்னு நினச்சோம். அது அந்த மாதிரி இது இல்லாமல் ஆப்போசிட்டாக நல்லா ஹாப்பினஸ்ஸாகவே ஜாலியாக பாட்டை கேட்டுட்டு வர்றாரு. எவ்வளோ ஹாப்பியாக இருக்கார் பாருங்க. இப்போ அவர் கேட்டுட்டு இருக்காரு பார்த்தீங்கன்னா அரபிக் குத்து சாங் தான் கேட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர்றாரு ஹெட்ஃபோனில். பாருங்கள், எப்படியோ நம்ம இந்த மாதிரி இருந்தனால தான் கொஞ்சம் நம்ம வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே எடுக்க முடிஞ்சிச்சு. கொஞ்சம் அவர் அடம் பிடிச்சிருந்தாருன்னா நம்ம இந்தளவு வீடியோவோட எடுத்துருக்க முடியுமான்னு தெரில. இதை பேசிகிட்டு இருக்க நேரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பாடு கொண்டு வந்துட்டாங்க. சாப்பாடு என்ன, ஆப்வியஸ்லி நம்ம சூஸ் பண்ணது வெஜ் நான்வெஜ் இருக்குது. நம்ம சூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா நான் வெஜிடேரியன் சூஸ் பண்ணோம். அதோட நான்வெஜ் கிரேவியோட ரைஸு இதெல்லாம் ஆக்சுவலாக இது பேலன்ஸ் டயட்டாக கொடுத்துருக்காங்க. நம்மளோட பன்னீர், சாக்லேட்டு, ப்ளஸ் வந்து வாட்டர், பிக்கிள், அது போக வந்து சாப்பிட்டு முடிச்சது பிறகு போடுறதுக்கு பாஸ் மாதிரி சீரகம், சோம்பு சேர்ந்த மெட்டீரியல், ஸ்பூன் கூட பாருங்கள் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அவங்க ஒரு ஸ்பூனில் கூட அவங்களோட நேமை இப்போ வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். முடிஞ்ச பிறகு என்ன நமக்கு என்டர்டைன்மெண்ட் தான். அதுக்காக அந்த மினி மானிட்டரை எடுத்து பார்க்குறோம். ஆக்சுவலாக அதில் என்னென்ன தேவையோ அது எல்லாத்துக்கும் நம்ம ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே போய் நீங்கள் பார்த்துக்கலாம். சப்போஸ் இதில் பார்க்க பிடிக்கலையா, உங்களுக்கு நம்ம சீட்டுக்கு அடியிலேயே வந்து பெரிய மானிட்டரும் கொடுத்துருக்காங்க. அது இப்போ நீங்கள் அதை ஓப்பன் பண்ணவுடனே கனெக்ஷன் வந்து இங்கேருந்து அந்த இடத்துல உங்களுக்கு காமிச்சிடும். பாருங்கள், அதில் நீங்கள் பாருங்கள் வந்துருச்சு, டிஸ்பிளே ஆகிடுச்சு. நீங்கள் இனிமேல் அதில் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ்னாலும் சரி, உங்களுக்கு கம்யூனிகேஷன் சம்மந்தமாக ஏதாவது பார்க்கணுன்னாலும் சரி, என்டர்டெயின்மெண்ட்டு எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இன்ஃபர்மேஷன்ஸ் போனோம்னா நியூஸு, ஃப்ளைட்டை பற்றின இன்ஃபர்மேஷனு, துபாய் போகிறீங்க அதோட என்ன பிளான் பண்ணலாம், பிளானரு எல்லாமே ஆல் டுகெதர் இருக்குது. எனிதிங் நீங்கள் என்னன்னாலும் அதில் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போது என்டர்டெயின்மெண்ட்டை பார்க்க போகிறோம். என்டர்டெயின்மெண்ட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூவிஸு,
சாங்ஸு, இப்போ பாட்காஸ்ட்ஸு, ஏதோ என்ன லாங்குவேஜ்னாலும் இருக்குது உங்களுக்கு. எனி ரீஜன் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் நீங்கள் அந்த ரீஜன் உள்ளதை பார்த்துக்கலாம். கம்யூனிகேஷன் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் பாருங்கள் முக்கியமான ஒரு ஃபீச்சர் எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா, அட்ஜஸ்டன்ட் சீட்ஸு கூட நீங்கள் வந்து கால் பண்ணி பேசிக்கலாம்னு ஒரு ஃபீச்சர். ஆக்சுவலாக நல்லாவே இருந்தது. அதை செக் பண்ணி பார்த்தோம். பாருங்கள், என்னோடய பக்கத்து சீட்டுக்கு நான் கால் பண்ணுறேன், அந்த டிஸ்பிளேல தெரியுது பாருங்கள், காலிங் இன்கமிங் வருது. ரொம்ப அருமையான ஃபீச்சர்ஸ் கொடுத்துருவாங்க. இந்த இதில் ஸ்பெஷலாக ஃப்ளை எமிரேட்ஸ் சூஸ் பண்ணதுக்கு இதாங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஒரு பாத்ரூம். ஏன் இதை போய் எடுத்தேன்னு கேட்குறீங்களா? நம்மளுக்கு வெளியில் இருக்கிற சீட்ஸு ஃப்ளைட்டை நிறையா பேர் எடுத்திருப்பாங்க. பட் பாத்ரூம்ஸ் வந்து அதிகம் மேக்ஸிமம் பேர் வந்து எடுத்துருக்க மாட்டாங்க. எப்படி இருக்குன்ற க்யூரியாசிட்டி எனக்கே இருந்துச்சு. அதுக்காக தான் உங்களுக்கும் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பார்த்துக்கிறட்டுமேன்னு சொல்லி எடுத்து போட்டிருக்கேன். அவ்வளோ நீட் அண்ட் குட்டாக இருக்குது பார்க்குறவே. சேஃப்டி லெவல்லையுமே சரி, அவங்க க்ளீன்லெஸ்லேயும் வந்து அவ்வளோ தூரத்துக்கும் ஹைஜீனிக்காக வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ செக்ஷனில் தான் இது வந்து இதாகுது. நம்ம வீட்டிலலாம் தண்ணியில் தான் இதாகும். பட் இங்கே வந்து செக்ஷன் மெட்டீரியல் இருக்குது. ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு சானிடைசர்லேருந்து டிஷ்யூ வரைக்கும் எல்லாமே ஒரு மிஸ்ஸாலி. சின்ன இடமா இருந்தாலும் அவ்வளோ நீட் அண்ட் குட்டாக இருக்குது. நம்ம இப்போது முடிச்சுட்டு வெளியே வந்துவிட்டோம். பழையபடி நம்ம பேக் டு நம்ம மூவிஸ் பார்க்க வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மீன் டைமே நமக்கு இப்போ டீ காஃபி எது வேணுமோன்னு சொல்லி கேட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்திங்கன்னா நமக்கு டிகாக்ஷனை கொடுத்துருவாங்க. அதில் நீங்கள் கொடுத்துருக்க மில்கை தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் குடிச்சிக்கலாம். எவ்வளோ தேவையோ அதை குடிச்சிட்டு மிச்சம் போய் அவங்கள்ட்ட கொடுத்துடலாம், எடுத்துக்கிடுவாங்க. சர்வீஸ் ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப கைண்டாகவே இருந்துச்சு. லாங்குவேஜ் தெரியாதவங்க கூட அவங்க ஆக்ஷன்ஸை வச்சு அவங்க புரிஞ்சுக்கிட்டு கொடுக்குறாங்க. அந்த பியூட்டிஃபுல்லாக இருந்தது. குடிச்சிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா ஏர் ஹோஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா ஃப்ளைட்டு லேண்டாக போகுதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அதையும் நம்ம மானிட்டரில் பார்த்து லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். அவ்வளோதாங்க, நம்ம துபாய் வந்துவிட்டோம். ஸோ நம்ம வீடியோக்குரிய எண்டுக்கும் வந்துவிட்டோம். பார்த்திங்கன்னா இது இப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு கவர் பண்ணி சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு ஃப்ளைட்டை காமிச்சு உங்களை எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டேன். பாருங்கள், பைலட்டே வெளியே வந்து எல்லாத்தையும் சென்ட் ஆஃப் பண்ணுறாங்க. வாட் அ கைண்ட் சர்வீஸு. நீங்கள் பாருங்கள், வெளியில் இருக்கிற இப்போ ஒரு ஏர் ஹோஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக எல்லாத்துக்கும் குட் லக்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாகவே இது எனக்கு ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸாகவே இருக்குது. உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போது துபாய்க்கு வந்துட்டோம். இதுதான் நம்ம வந்த ஃப்ளைட்டு. அதை லேண்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்த்திங்கன்னா துபாயோட ஏர்போர்ட்டை எடுத்து